எப்படி பார்த்தாலும் அதிகாரம் மிக வலிமையானதாக தெரிகிறது. ஏன்னா ஆஸ்திரேலியாவில் ஒரு சிலையை திறக்கிறாங்க, ஒரு துணியை வச்சு மூடி இருக்குது. உலகிலேயே ஆகச்சிறந்த கல்வியாளர் சிலையை திறக்க போறோங்கிறான். மிகச்சிறந்த கல்வியாளர் ஒருவருடைய சிலை. அது யாருடைய சிலையோ திறக்க போறாங்க என்று ஆர்வமாக காத்திருந்தால் அந்த துணியை நீக்கினால் புரட்சியாளர் அம்பேத்கருடைய சிலை வருகிறது. தன் வாழ்நாளில் 64,000 புத்தகங்களை படித்த ஒரே மேதை அண்ணல் அம்பேத்கர் தான். அவர் சொல்லுகிறார், அறிவுறுத்துகிறார் நமக்கு, அனைத்து துன்பப்பூட்டுகளுக்குமான சாவி ஆட்சி அதிகாரம் மட்டுமேங்கிறார். அதை நோக்கிய பாய்ச்சலில் நிற்பதால் நம்ம தேர்தலை எதிர்கொள்றோம். மற்றபடி நமக்கு இதில் அதிகாரம் இருந்தால், ஐயா மரம் ஆசலாமணி அவர்கள் இந்த பூமியை 10 ஆண்டுகளில் பச்சை போர்வையால் போர்த்தி விடுவோம்னா, 10 ஆண்டு பசுமை திட்டம், பல கோடி பனை திட்டம் என்று நாம் ஆட்சியின் வரைவிலே கொடுத்திருக்கோம். மரம் என்பது வெறும் மரம் அல்ல. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் சொன்னபோது, மரம்தான் மரம்தான் எல்லாம் மரம்தான், மரம்தான் மரம்தான் மனிதன் மரம்தான். மரம் இல்லாத ஒன்றும் இல்லை. உயிர் என்பது காற்று. இந்த வெறுமனை வீசுகிற காற்றை மூச்சு காற்றாக, சுவாச காற்றாக மாற்றித் தருகிற பணியை உலகில் மரங்கள் தான் செய்கிறது. நம்ம சாதியை வச்சு, மதத்தை வச்சு, சாமியை வச்சு அரசியல் செய்ய வந்தவங்க இல்லை. நாம் வாழுகிற பூமிக்கு அரசியல் செய்ய வந்தவர்கள். சாமி நம்மை காப்பாற்றாது, சாமியும் சேர்த்து பூமிதான் காப்பாற்றிக் கொண்டிருக்கிறது. சார் அரசியல் பெருமைக்கு சொல்லல, பெருமிதத்தோடும் திமிரோடும் பதிவு செய்கிற உலகில் சூழியல் ஆர்வலர்கள், சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் இது குறித்து பேசுவார்கள். ஆனால் உலகிலே ஒரு அரசியல் பேரியக்கம் சூழியல் சார்ந்து ஒரு பாசறை உருவாக்கி இயங்குகிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். பூமியில் சீமக்கர் வேலை மரங்கள், யூக்கலிப்டஸ் மரங்களுக்கு வேர்க்கிற தன்மை இல்லை, வேர்க்கல். அப்ப மேகத்தை அறுவடை செய்து மழையாக பூமிக்கு கொண்டு வருகிற ஆற்றலை பெற்றது மரங்கள் தான். இது நன்கு விளங்கணும். ஒரு மனித வாழ்க்கைக்கு சாதி, மதம், கடவுள் இவையெல்லாம் தேவைப்படலை. அது இல்லாமல் வாழ்ந்துவிட முடியும். ஆனால் சூரிய ஒளி, நீர், காற்று, மரங்கள் இவையெல்லாம் இல்லாத வாழ முடியாது. ஒரு நாட்டின் எதிர்காலம் என்பது அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுது. அந்த நாட்டின் நலன் என்பது ஒவ்வொரு வீட்டின் சமையலறையில் தீர்மானிக்கப்படுது. ஏன்னா உணவு தான் மருந்து, மருந்தே உணவு. நீ என்ன சாப்பிட்றியோ அதை வச்சு தான் உன் நலன். அப்போ அந்த வீட்டின் சமையலறையில் தீர்மானிக்கப்படுது. ஒரு நாட்டின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற நிலத்தின் வளத்தை பொறுத்தது. நிலத்தின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற நீரின் வளத்தை பொறுத்தது. நீரின் வளம் என்பது அந்த நாடு பெறுகிற மழையின் வளத்தை பொறுத்தது. மழையின் வளம் என்பது அந்த நாடு பெற்றிருக்கிற மலைகளின் வளத்தை பொறுத்தது. இப்படிதான் இது ஒரு சுழற்சி. இப்போ இந்த மேகம் அப்படி போகுது. இப்போ நான் ராமநாதபுரம், எனக்கு கடல் இருக்கு, ஆனால் மழை இல்லை. கடல் இருக்குது, அருகிலே எனக்கு கடல் இருக்குது. ஏன் நான் மழைப்பொழிவை பெற முடியல? மலைகள் இல்லை. அப்ப என்னுடைய நீராவி எங்க வந்து சேருது? மேற்கு தொடர்ச்சி மலையில வந்து நின்றுது. அப்ப கம்பம், குமிழி, தேனி இதெல்லாம் வளமா இருக்கு. கடல், அங்க கடல் இல்ல, அவன் வளமா இருக்கான். கடல் இருக்கு, நான் வறண்டு இருக்கேன். இது காரணம் மலைகள் இல்லை. இது பார்க்க. இப்போ இந்த மேகத்தை தடுத்து நிறுத்துகிறது மலை. தடுத்து நிறுத்துது. முண்டாசி தலப்பா கட்டின மாதிரி மேகம் படுத்து கிடக்கு. இந்த மேகம் எப்போது மழையை பொழியும் என்றால் எங்கு குளிர்ச்சியா இருக்கோ அங்க கொட்டிடுது. குளிர்ச்சி எங்க இருக்குது? காடுகள் எங்க அடர்ந்து இருக்கோ அங்க குழுகுழுன்னு இருக்குது. இப்ப மலை மேல் உயர்ந்து இருக்கிற 200 அடி 300 அடி இதெல்லாம் பாருங்க எவ்வளவு உயரத்தில் இருக்கு. இப்படி அடர்ந்து உயர்ந்த இந்த காடுகள் குழுகுழு என்று இருப்பதால் மேகத்தை அறுவடை செய்து பூமிக்கு மழையாக கொண்டு வந்துருது. அப்ப அந்த மரங்கள், மலை மேல அடர்ந்து இருக்கிற மரங்களை நட்டது யார்? நீங்கள் அல்ல, நான் அல்ல, நம் தாத்தன் அல்ல, பாட்டன் அல்ல, ஏன் நம் பரம்பரையே கிடையாது. யார்? அவ்வளவு மரங்களையும் நட்டு வளர்த்தது பறவைகள். பறவைகள் மாசிலாமணியா சொன்னார் பாருங்க, கடுகின் மீனின் சினை முட்டையை விட சிறிது என்கிறான் ஆலமரத்தின் விதை. அவ்வை பாடுகிறார். மீன் இருக்குல்ல, மீனின் சினை முட்டை எவ்வளவு இருக்கும்? அதை விட சிறியது இந்த ஆலமரத்தின் விதை. ஆனால் அது முளைத்து பெரும் மரமான பிறகு ஒரு மன்னனின் 3 படைகளையும் தன்னகத்தை தங்க வைக்கிற அளவுக்கு பெருசாயிருதுங்கிறான்.
குதிரைப்படை, காலாட்படை, யானைப்படை, எல்லா படைகளையும் தங்க வைக்கிற அளவுக்கு மிகப்பெரிதாக ஆலமரம் வந்து. அந்த மரங்களின் புனிதம் என்ன? எதற்கு நம் முன்னோர்கள் கோயிலை வெட்டி, குளத்தை வெட்டி, கோயிலை கட்டி அங்க ஒரு ஆலமர அரச மரத்தையே ஏன் நடணும்? 24 மணி நேரமும் அது மூச்சுக்காற்றை, ஆக்சிஜனை தருது. நல்லா வேர்க்கும் அந்த மரங்களுக்கு. நீ கோடை காலத்தில் கூட ஆலமர அரச மரத்துக்கு கீழே இருந்தா குளு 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 குளுன்னு இருக்கு. ஏன்? அதற்கு வேர்க்குது. எல்லாம் அறிவியல். தமிழனுடைய மெய்யிலே அறிவியல். அதனால ஆலமர அரச மரத்தை வளர்த்தான். அந்த மரங்களை நீ நட்டு வளர்க்க முடியாது. அந்த விதையை எவ்வளவு லட்சக்கணக்கான அரச மரத்துக்கு கீழே, ஆலமரத்துக்கு கீழே உட்கார்ந்து பாருங்க, பயங்கரமான பல லட்சக்கணக்கான பழங்கள் விழுந்து கீழே விழும், முளைக்க. அதை வவ்வாலோ, மைனாவோ, காகமோ, பறவைகள் தனக்கு உணவாக எடுத்து கழிவாக போட்டால்தான் அது முளைக்கிற திறனை பெறுது. இயற்கை. சீமக்கரு விலைக்கு வேர்க்கது. வேர்க்காத மரம் மேகத்தை அறுவடை செய்யாது. காற்றில் மிதந்து வர ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கிறோம். அப்புறம் இப்படி மேகம் உருவாக விடாது. இந்த தன்மை உள்ள மரங்களை நாம் மரங்களின் பிசாசு என்கிறார்கள். இதை அழிக்கணும். நாம வரும்போது, அதிகாரம் வரும்போது, போர்க்கால நடவடிக்கையில் யூக்கலிப்டஸ் சீமக்கருவிலையை தூக்குறோம். மாணவ பிள்ளைகளை மரம் நடுதல், வளர்த்தல், பராமரித்தலில் ஈடுபடுத்துறோம். சிறப்பு மதிப்பெண்கள் கொடுக்கிறோம். பிராக்டிக்கல் மதிப்பெண் 10 மார்க் மாதிரி 10 மதிப்பெண்கள் கொடுக்கிறோம் பிள்ளைகளுக்கு. அதிக மரக்கன்றுகளை நட்டு வளர்க்கிறவர்களை சிறந்த தமிழ் தேசிய குடிமகள் மகன் விருதை கொடுத்து பாராட்டுறோம். பிரான்ஸ் மண்ணியல் ஆய்வறிஞர் கிளாடு பூரிங்கோ, அவர் அதை படிக்கும்போது எனக்கு அழுக வரும். அவ்வளவு உருக்கமா சொல்வாரு, என் அன்பு பிள்ளைகளே, அருமை இளைஞர்களே, ஓடி வாருங்கள். 20 லட்சம் ஆண்டுகளாக நம்மை தூக்கி சுமந்த நம் பூமி தாய் சாக கிடக்கிறார். அப்படியே பதிவு செய்கிறார். மரண படுக்கையில் கிடக்கிறார். ஆதியில் நாம் பசிக்காக வேட்டையாடினோம். விலங்குகளை வேட்டையாடி உண்டோம், காய்கனிகளை உண்டோம், கிழங்குகளை உண்டோம். அப்போதெல்லாம் நம் தாய் கண்ணிகளியாமல் கற்போடு இருந்தால், இவர்கள் பண வேட்டையாட தொடங்கிய போது நம் தாய் கற்பழிக்கப்பட்டு விட்டால், மரணப்படுக்கையில் கிடக்கிறாள். 18 வயதிலேயே நம் தாய் பாட்டியாகிவிட்டால், காப்பாற்ற ஓடி வாருங்களே அன்பு பிள்ளைகளே என்று அழைக்கிறார். ஏன்? நாம் இயற்கை வழிபாட்டு மரபினர் தான். இயற்கையை போற்றினோம், மூத்தோரை தெய்வமாக வணங்கினோம். இதுதான் நம்முடைய மெய்யியல் கோட்பாடு. பஞ்சபூதங்கிறோங்க. நாம 50 ஆற்றலுங்கிறோம். தூய தமிழ்ல 50 ஆற்றலுங்கிறோம். அவங்க பஞ்சபூதங்கிறாங்க. விண்ணு, மண்ணு, நீர், நிலம், காற்று, இதெல்லாம் இது இந்த 50 ஆற்றல். அது இல்லாத மனிதர்கள் மட்டும் இல்ல, உலகத்தில் எந்த உயிரினமும் இருக்க முடியாது. அந்த 50 ஆற்றல் தான் இயற்கை. அந்த இயற்கையின் பிள்ளைதான் நாம். தாயை போற்றுவது பிள்ளையின் மரபு. அதை இயற்கையை நாம் போற்றும். புத்தன் என்ன சொல்றான்? இயற்கைக்கு எந்த இடையூறும் இல்லாத நீ பயன்படுத்திக் கொள்ளுங்கிறான். இந்த பூவில் ஒரு வண்டு போய் எப்படி தேனை அந்த பூவுக்கு எந்த சேதம் இல்லாமல் உண்ணிட்டு வருதோ, அப்படி நீ இயற்கையை பயன்படுத்திக்கங்கிறான். ஆனால் இங்க அப்படி இல்லை. பண வேட்டைக்கு பூமி தாயின் ஈரக்குலைய அருகிறான். மீத்தேன்கிறான், ஈத்தேன்கிறான், ஹைட்ரோ கார்பன்கிறான். சுவாச காற்றை நச்சு புகையா மாத்திர. ரத்த நாளங்கள், பூமி தாயின் ரத்த நாளங்களா இருக்கிற நதிகள் எல்லாம் மண்ணள்ளி தின்னு சாய கழிவுகள், கண்ட கண்ட கழிவுகளை கொண்டு, ஆலை கழிவுகளை கொட்டி நஞ்சாய் போச்சு. கடைசியா என்ன ஆயிருது? மலைகளை கல்குவாரிகள் என்று, கிரஷர் என்று போட்டு மலை மணல், எம் சாண்ட் என்று நசுக்கி மலைகளை தகர்க்கிறார். ஒரு தலைமுறைக்கு நம்ம நட்டு வச்சு இன்னொரு தலைமுறைக்கு இந்த மரத்தை விட்டுட்டு போகலாம். ஆனால் மணலையும் மலையையும் எப்படி உருவாக்குவது? யார் உருவாக்குவது? அது மனித ஆற்றலால் சாத்தியப்படுத்தவே முடியாது. மணலை, ஆறை உருவாக்கியது அருவி. அருவியை பிரசவித்தது மலை. தாயின் முளை மார்பில் இருந்து பால் போல பூமி தாயின் மலை மார்பில் இருந்து அருவி. அருவியை பிரசவித்ததுதான் ஆறு. ஏரி குளம்தான் மனிதன் வெட்டினான். கண்மாய் கிணறுதான் மனிதன் வெட்டினான். ஆறை அவன் உருவாக்கவில்லை. ஆறு இயற்கையின் பெருங்கொடை. அந்த அருவியை தந்தது மலைகள், மலை முகடுகள். அந்த மலைகளில் அடர்ந்திருக்கிற காடுகள், காடுகளில் அடர்ந்திருக்கிற சோலை காடுகள், புல்கள். நம் தாத்தா நமக்கு கார் வாங்கி வைக்கல, அவன் வங்கியில பணம் போட்டு வைக்கல,
காடுகளை காடுகளாக வைத்தான், மலைகளை மலைகளாக வைத்தான், ஏரியை அப்படியே வைத்தான், அருவி ஆறை அப்படியே வைத்து விட்டு போனான். இந்த உலகம் உங்களது இல்லை, உங்கள் சந்தையினரோடது, உங்கள் பிள்ளைகளுடையது. உலகம் மனிதனுக்கு மட்டுமானதல்ல. இந்த பூமி பல லட்சக்கணக்கான உயிரினங்களின் உடைமை. இந்த பூமி பாருங்க, இயற்கையின் கடைசியாக வந்த இந்த மனிதனால் தான் இந்த இயற்கை தாய்க்கு இவ்வளவு பெரிய பேரழிவு. எந்த உயிரினமும் இயற்கைக்கு எந்த இடையூறும் செய்யறதில்லை. ஒரு யானை ஒரு முறை உணவு உண்டு கழிவை போட்டால் 26,000 விதைகளை பரப்புதுங்கிறான் ஒரு யானை. எதை பற்றியும் கவலை இல்லை. நாய் செத்தா என்ன, ஈ செத்தா என்ன, எறும்பு செத்தா என்ன, பறவை செத்தா என்ன, யானை செத்தா என்ன, புலி செத்தா என்ன, எல்லாம் செத்தால் நீ செத்து போவாய். இந்த பூமியை காப்பாற்ற நாம் அரும்பாடாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அன்பிற்குரியவர்கள், தம்பி இமாயின் சொன்னது போல வாழ்க வளமுடன் என்று சொல்வது மாதிரி இனிமே வாழ்க வனமுடன் என்று சொல்லும். சமூக மாற்றம்ங்கிறது புரட்சியாளர் பகத்சிங் சொன்னது வெளிப்படையாகவே அநீதிகளால் கட்டமைக்கப்பட்டுருச்சு இந்த சமூகம். உங்களுக்கு தெரியுது அநீதி நடக்குதுன்னு, தடுக்க முடியல. அதனால இந்த அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட சமூகத்தை தகர்த்து விட்டு முற்றுமுழுதாக புதிய சமூகம் படைப்பதற்கு பேர் தான் புரட்சி. அப்படிப்பட்ட புரட்சிக்கு நாம் தயாராகணும். என் பிள்ளைக்கு நான் ஒரு காடை கொடுத்துட்டு போறேன், ஒரு மரத்தை வச்சுட்டு போறேன், சுவாசிக்க காற்றை கொடுக்க போறேன், குடிக்க நல்ல நீரை கொடுக்க போறேன், பாதுகாப்பான சூழலை தரப்போகிறோம் என்பதை விட உன் பிறவிக்கு ஒண்ணுமே அர்த்தம் இல்லை. அதை செஞ்சுட்டு போதும்.